சுரைக்காயை வச்சு எப்படி ஒரு மசாலா ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு சுரைக்காயை தோல் சீவி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அடுப்பில் இருப்பு சட்டி வச்சு 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 கப் நிலக்கடலை எல்லாம் போட்டு ஆயில் இல்லாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இதோட 1/2 ஸ்பூன் சோம்பும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சு மிக்சியில் கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. சொரைக்காய்க்கு மசாலா மிக்ஸ் பண்ணலாம். மஞ்சப்பொடி 1/2 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தப்பொடி 1/2 ஸ்பூன், 1 ஸ்பூனை போட்டுக்கிறங்க. மல்லிப்பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கிறங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கிறங்க. வறுத்து அரைச்சி வச்ச மிளகு ஜீரக பவுடர் 1 ஸ்பூன் போட்டுக்கிறங்க. இப்போ மிக்சியில் கொரன்னு அரைச்சி வச்ச இந்த மசாலாவை ஒரு 3-4 ஸ்பூன் போட்டுக்கிறங்க. மசாலாலாம் சேர்ந்து வர்றதுக்கு அரிசிமா கொஞ்சம் போட்டுக்கிறங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சொரைக்காயெல்லாம் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுவைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறங்க. சொரைக்காயில் இந்த மசாலாலாம் நல்லா படுற மாதிரி இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. அடுப்பில் பேன் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒன்றா சொரைக்காய் அப்படி அடுக்கி வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறங்க. இது நல்லா வேகிறதுக்கு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுடுங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மூடி வைங்க. நல்லா வேகட்டும். இப்போ பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா திருப்பி விடலாம். சூப்பராக சுரைக்காய் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். இப்போ மிச்சம் உள்ள அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் இதில் நான் போட்டுக்கிறேன். இதில் துருவி வச்ச தேங்காவையும் கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். தேங்காய் தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். இப்போ சூப்பரான சுரைக்காய் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.